ஹாய் கைஸ், நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட டோராவும் முஜியும் நல்லாவே பெருசாகிட்டாங்க. சரி, அவங்களுக்கு பாக்ஸ் பத்தாதுன்னு சொல்லிட்டு கேஜிக்குள்ளே தான் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட டோராவும் முஜியும் வந்ததை விட இப்போ நல்லாவே பெருசாகிட்டாங்க, ரொம்பவும் ஆக்டிவ் ஆகிட்டாங்க. சரி, அவங்களுக்கு பாக்ஸ் பத்தாதே, நம்ம ஜாரா இருக்க கேஜிக்குள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு தூக்கியாச்சு. நம்மளோட புஜ்ஜியை தூக்கி அலைக்கா கேஜிக்குள்ளே வச்சாச்சு. அதே மாதிரி நம்மளோட டோராவையும் எடுத்து மெதுவாக கேஜிக்குள்ளே வச்சாச்சு. இது ஜாராவுக்கு கொடுத்த கொய்யாப்பழம் எப்படி அழகாக சாப்பிட்டு வச்சுருக்கான்னு பாருங்கள். ஜாரா இன்னும் கேஜுக்குள்ளே பார்க்கல. நம்ம டோரா முஜியும் கேஜை நல்லா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஜாரா இவங்க உள்ளே இருக்கிறத பார்த்தா நேரம் உள்ளே வந்திருப்பா. டோரா முஜியும் விட்டு 1 செகண்ட் கூட பிரிஞ்சிருக்க மாட்டா ஜாரா. சரி, உள்ளே இருக்க வுட்டில் தூக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம டோரா முஜியும் தூக்கி வச்சாச்சு. ரொம்பவே அழகாக நிற்கிறாங்க. முதல் ஸ்டெடியாக நிற்க மாட்டாங்க, இப்போ என்ன ஸ்டெடியாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க நல்லா. நம்மளோட டோராக்கு ஃபெதர்ஸ்லாம் நல்லாவே வளர்ந்துருச்சு. ஆனால் புஜ்ஜிக்கு கொஞ்சம் அங்கங்கே வளராமல் தான் இருந்துச்சு. நம்மளோட டோராவும் புஜ்ஜியும் ஜாரா பார்த்துருந்தா நேரம் கேஜுக்குள்ளே வந்திருப்பா. ஆனால் அவள் ஒன்றும் பார்க்காம கொய்யாவை சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்கள் மேலே நின்று. நம்மளோட புஜ்ஜி சைலண்ட்டாக நிற்கிறான்னு பார்த்தா மெதுவாக நகர்ந்து போய் அந்த ஒயிட் கலரில் இருக்க கால்சியம் மாதிரி இருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சரின்னு அதை தூக்கி உரமாக வச்சுட்டு ஜாரா சாப்பிட்ற பாக்ஸை தூக்கி அங்கே வச்சாச்சு. நம்மளோட ஜாரா சாப்பிட்டு இருக்கிறனால தான் டோரா புஜ்ஜியும் கவனிக்காமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு கொய்யாவை எடுத்தாச்சு. பார்த்தா அங்கிட்டும் இங்கிட்டும் நகர்ந்துக்கிட்டே இருந்தா. புஜ்ஜி என்ன பண்ணுறான்னு பார்த்தா நம்ம ஜாராவோட பாக்ஸில் இருந்த ஃபுட்டு அவள் சாப்பிட ஆரம்பிச்சா. இவ்வளோ நாள் ஹேண்ட் ஃபீடிங் தான் சாப்பிட்டுட்டு இருந்தா, பார்த்தா அவளாவே கொத்த ஆரம்பிச்சிட்டா. இனி டேஸ்ட்டு பார்த்துட்டு அவங்களாவே சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, பாக்ஸை தூக்கி கொஞ்சம் தூரமாக மாட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு மாட்டி வச்சுட்டா. புஜ்ஜி பார்த்துக்கிட்டே இருந்தா. அவளால் எட்டி சாப்பிட முடியுமான்னு பார்த்தா, ஆனால் அவளால் எட்ட முடியலை. இருந்த இடத்துல பாக்ஸை வச்சு பார்க்கலாம், புஜ்ஜி அதை பார்த்துட்டு சாப்பிட்றலான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பாக்ஸ் வச்சதை பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. நம்ம ஜாரா எப்படி சும்மா விடுவாங்களா? இப்போ தான் அவள் கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த பாக்ஸில் சாப்பிட்றத பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்துட்டா அவளும் சாப்பிடுவேன்னு. ஆனால் புஜ்ஜிக்கு அந்த பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு போல், அதுக்குள்ளே இறங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. 2 பேரும் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். ஆனால் ஜாராவும் டோரா புஜ்ஜியும் ஒரே கேஜுக்குள்ளே இருந்தால் சண்டை போடுவாங்களா இல்லை சைலண்ட்டாக இருப்பாங்களா என்னன்னே தெரில. இப்போதைக்கு ஜாரா ரொம்பவே நல்லா பாசமாக பார்த்துக்கிறா. சம்டைம்ஸ் டோராவும் புஜ்ஜியும் சண்டை போட்டாலுமே ஜாரா நடுவில் வந்து நின்று கத்த ஆரம்பிச்சிடுவா. இவங்க 2 பேரும் ஒன்றா நின்றாலுமே ஜாரா நடுவில் வந்து நின்றுவா. நம்ம டோராவை கேஜிலேருந்து வெளியே எடுத்து கையில் வச்சுருந்தேன். சரி, கேஜிக்குள்ளே போகிறாளான்னு பார்க்க. ஆனால் அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சரி நம்ம இதுக்குள்ளே தான் இருக்க போகிறோன்னு, அதனால கேஜிக்குள்ளேயே போயிட்டா. சரி, புஜ்ஜி எடுத்து கையில் வச்சு பார்ப்போமே உள்ளே போகிறாளான்னு சொல்லிட்டு பார்த்தா அவளும் கரெக்டாக உள்ளே போய் பறந்து நின்றுட்டா. இவங்கள பார்த்துட்டு இருக்கையில் ஜாரா எதுவும் சின்சியராக பார்த்துட்டு இருந்தா. என்னடான்னு போய் பார்த்தா நம்ம வீட்டில் தான் ஒரு குழந்தை இருக்கே. நம்ம ஜாரா அண்ட் டோரா புஜ்ஜியும் அந்த கேட்டை பார்த்துட்டே இருந்தாங்க. இவங்ககிட்டேருந்து காப்பாற்றுறதே நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு. சரி, ஜாரா என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தா கொய்யாவில் இருக்க சின்ன அந்த சீட்ஸை கையில் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இவங்க ஒரே கேஜுக்குள்ளே சண்டை போடுவாங்களா இல்லை சண்டை போடாமல் இருப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஜாரா டோரா புஜ்ஜி வந்ததுலேருந்து டிஃப்ரெண்ட்டாகவே மாறிட்டா. இப்போலாம் சம்டைம்ஸ் கடிக்க வேற ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. நம்ம டோராவும் புஜ்ஜியும் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறோமோன்னு சொல்லிட்டு ஜாரா ஜலஸில் கடிக்கிறாளா என்னன்னே தெரில. ஜாரா அண்ட் டோரா புஜ்ஜியை பார்க்க மறக்காமல் பெட்ஸ் ப்ரெஸஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.